Guys, கன்னியாகுமரியில் வந்து இது மாதிரி நிறைய ஸ்பாட் இருக்கு. நேச்சுரலி மேட் ஸ்விம்மிங் பூல் guys. இந்த லொகேஷன் பேர் வந்து உலக்கரி பக்கத்துல பிளாக் ராக் ஸ்பாட். இதான் குளிக்க வரும். இது ரிகவரி தேவைப்படுது பாடிக்கு. ஃபர்ஸ்ட் பம்ப் பண்ண போறோம். கன்னியாகுமரியில் இந்த மாதிரி நிறைய ஹிடன் ஸ்பாட் இருக்கு. நேச்சர் கூட நாங்க வந்து சூப்பர் டீப்பா கனெக்ட் ஆயிருவோம். தண்ணி வந்து கிறிஸ்டல் கிளியர்ல இருக்கு. ஸ்பாட்டுக்கெல்லாம் வந்தீங்கன்னா இந்த மாதிரி பாட்டில்ஸ் எல்லாம் குடிச்சிட்டு ஸ்பாட்ல போட்டு போவாங்க. மீன் வந்து என் காலில் வந்து கடிச்சுட்டு பெடிக்யூர் பண்ணிட்டு இருக்கு. நல்லா குளிச்சுட்டு பரோட்டா சாப்பிட்டா வேற மாதிரி இருக்கு.